ஸோ இப்போ டக்குனு ஒரு சைரன் ஒரு ஃபயர் சர்வீஸ் போகுது, அப்போ லைவ்ல வந்து ரெக்கார்ட் பண்ண முடியாது. அப்போ படத்துல வந்து ஆர்ஆர்ல ரெக்கார்ட் பண்ணும்போது ஸோ இந்த மாதிரி பண்றதாகட்டும். அப்புறம் ஒரு பெரிய காத்து அடிக்குது அப்படின்னா இந்த மாதிரி. அப்புறம் ஒரு பெரிய இடி இடிக்குதுன்னா ஸோ இந்த மாதிரி பார்த்த மாதிரி இருக்கு ஆக்சுவலி. அவ்வளவு இந்த மாதிரி எஃபெக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.